வாஷிங் மிஷின் ட்ரையரோட இந்த ரேட்டுக்கு யாருமே தரலங்க. நம்ம தேவி லக்ஷ்மில பார்த்தீங்கன்னா, நீங்க கேட்ட மாரியே ட்ரையர் ஆப்ஷனோட குடுத்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா, 9.5 கேஜஸ்ல நம்ம 9 கிலோ நம்ம கிளாஸ் வேரியன்ட் குடுத்துட்டு இருக்கோம். இதோட பிரைஸ் கேட்டா ரொம்பவே ஷாக் ஆயிருங்க. எவ்வளவுன்னு தானே கேட்குறீங்க? உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா, 9000 பிளஸ் ஜிஎஸ்டியோட இந்த மாடல் நம்ம குடுத்துட்டு இருக்கோங்க. அது மட்டும் இல்ல, நம்ம ஸ்டார்ட்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம 4 மாடல் பண்ணிட்டு இருக்கோம். 7.5, 8.5, 9 பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஸ்டார்ட்டிங் மாடல் பிளாஸ்டிக் வேரியன்ட் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா, வெறும் 6750 பிளஸ் ஜிஎஸ்டியோட இந்த வாஷிங் மிஷின் நம்ம குடுத்துட்டு இருக்கோம். 7.5, 8.5, 9 கிலோ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கம்பெனி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் சின்னவாளம்பட்டி 5 நகர் ஏரிக்கரையில லொகேட் ஆயிருக்கு.